ஃப்ரெண்ட்ஸ் நம்ம பார்க்குறது சாம்சங்கில் டாப் லோட் வாஷிங் மிஷின் 7 பட்டன் டைப் தான். என்ன கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்கன்னா போர்டு வந்து டோட்டலாக ஆனே ஆகலன்னு சொல்லி கொடுத்துருந்தாங்க. அப்போ நம்ம செக் பண்ணி பார்க்கும்போது எஸ்எம்பிஎஸ் தான் அடி வாங்கிட்டு இருந்தது. ஸோ எஸ்எம்பிஎஸில் பார்த்தீங்கன்னா இது எஸ்எம்டி டைப்பு ஐசி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எஸ்எம்டியில் ரெசிஸ்டர் எல்லாமே இருக்கும். ஐசி நம்ம வாங்கி ஃபிட் பண்ணாலும் அந்த ரெசிஸ்டர் எல்லாம் சேஞ்ச் ஆகிட்டனாலும் உங்களுக்கு பழைய மாதிரி ஒர்க்கிங் ஆகாது. ஸோ அதுக்காக பார்த்தீங்கன்னா இது ஒரு சொல்யூஷனுக்காக நான் யூஸ் பண்ணியிருக்கேன். எக்ஸ்டர்னல் பவர் சப்ளை இது பார்த்தீங்கன்னா வாட்டர் ப்ரூஃப் வித் ஃபுல் மோல்டடாக இருக்கும். அதனால் எந்த பக்கமும் இது தண்ணி வந்து உள்ளே போகாது. இந்த எஸ்எம்பிஎஸோட இந்த எஸ்எம்பிஎஸ் பார்த்தீங்கன்னா 2 ஆம்ஸு நம்மளுக்கு அதோட ஸ்ட்ராங்காகவே இருக்கும் பழைய எஸ்எம்பிஎஸோட. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே கனெக்ஷனும் கொடுத்தாச்சு. அதுவுமே ப்ராப்ளம் பார்த்தீங்கன்னா சார்ட் அவுட் பண்ணியாச்சு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம போர்டு ஆன் பண்ணும்போது டிஸ்பிளே பார்த்தீங்கன்னா நம்ம பக்கம் வந்துடுச்சு. அதேமாதிரி ப்ரோக்ராம் எல்லாமே செட் பண்ணுறேன். எல்லாமே கரெக்டாக ஒர்க் ஆகுது. வேறு எந்த பிரச்சனையும் இல்லை. ஓல்டு செக்ஷன் எல்லாமே இப்போ கரெக்டாக இருக்குது. ஸோ இந்த எஸ்எம்பிஎஸ் பார்த்தீங்கன்னா கரெக்டாக இதுக்கு மேட்ச் ஆகிட்டு சூட்டபுள் தான். ஸோ அப்டேட் பண்ணிட்டு வயரிங் கனெக்ஷன் கொடுத்து ஆன் பண்ணால் மட்டும் போதும். வேறு எந்த ஒரு கனெக்ஷன் கொடுக்க தேவையில்லை. ஸோ நம்மளுக்கு போர்டு இது மாதிரி ரீஒர்க் பார்த்தா போதும். அதனால் போர்டு தான் சேஞ்ச் பண்ணணும்னு அவசியம் இல்லை. தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.